உலகிலேயே இந்த ராஜகுபேரர் தான் 6 அடியில அரச நாயகனா திருப்பதியை நோக்கி இருக்கதாலேயோ, அதே கருவறையில சிவனும் 11 அடியில மிருத்துஞ்சய கோலத்தை இருக்கதால இந்த கோவிலுக்கு போனா உங்க வாழ்க்கையில இருக்க எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை நீங்கி செல்வம் பெருகி எந்த நோயும் அண்டாம மரணத்தையே ஜெயிக்கலாம்னு சொல்றாங்க. அதனாலேயே லட்சக்கணக்கான மக்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டும் போறாங்க. இந்த கோயில் எங்க இருக்கு, எப்படி போகணும்னு சொல்ற வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த கோவில் இருக்க உச்சிஷ்ட கணபதியை வேண்டுனா குழந்தையின்மை திருமண தடையெல்லாம் நீங்கும்னோ, இங்க இருக்க செல்வ முருகத்தை நம்ம மனசார வேண்டி எழுதி போட்டா அந்த காரியம் கட்டாயம் கைகூடும்னு சொல்றாங்க. இங்க மட்டும்தான் அகத்தியர் இல்லாம 18 சித்தர்களையும் வழிபட முடியும். முக்கியமா குபேரருக்கு உங்க கையாலே அபிஷேகமும் பண்ண முடியும். இந்த ராஜகுபேர சித்தர் பீடம் காஞ்சிபுரத்துல சென்னையில இருந்து பெங்களூர் ஹைவேல வெள்ளை கேட்ல இருக்குங்க. கடன் பிரச்சனை தீர செவ்வாய்க்கிழமை சிறப்பு பூஜையும், ஒவ்வொரு பௌர்ணமிக்கு நடக்கிற பூஜையில கலந்துட்டா வேண்டின காரியம் கட்டாயம் நடக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி வரவங்க யாரும் பட்டினியா இருக்க கூடாதுன்னு 12 மணி நேரமும் அன்னதானம் போடுறாங்க. கட்டாயம் போயிட்டு வாங்க. Download ShareChat.